வருஷ காலமா இந்தியன் போலீஸ்க்கு கிடைக்காம திருட்டுத்தனம் பண்ற பீகாரை சேர்ந்த சாடிஸ்ட் கேங் ஆர்டிஎக்ஸ் கேங். இந்த கேங்ல எல்லாருமே பொண்ணுங்க தான். இவங்க ஆல்கஹால், ட்ரக்ஸ், கஞ்சா அடிச்ச போதையில தான் தப்பே பண்ணுவாங்க. இவங்க பின்னாடி எந்த மாஃபியா இருக்கு, இன்டெலிஜென்ஸ்க்கு கிடைக்காத க்ளூவே இதுதான். இவங்க திருட்டுத்தனம் பண்ற இடத்துக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இவங்க ஒரு வாட்டி ஸ்கெட்ச் போட்டா போதும், எவ்வளவு பெரிய செக்யூரிட்டி இருந்தாலும் அவங்க திருட்டுத்தனம் பண்ணி ஒரு க்ளூவும் இல்லாம சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம கொடூரமா கொன்றுவாங்க. இவங்க ஆப்போசிட்ல இருக்க ஆம்பளைங்களை மர்மமான முறையில கொன்றுவாங்க. பொண்ணுங்களை கூட இதே முறையில கொல்றது தான் இவங்க ஸ்பெஷாலிட்டி. இதுவரைக்கும் இந்த ஆர்டிஎக்ஸ் கேங்க 175 திருட்டுத்தனம், 350 மர்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க திருட்டுத்தனம் பண்ண அமௌண்ட் இதுவரைக்கும் சுமார் 167 கோடி இருக்குன்னு போலீஸ் சொல்றாங்க.
அங்க யாரோ கூப்பிடுறாங்க. அங்க பாருங்க இன்னும் விழுந்துச்சு. ஹலோ போலீஸ் ஸ்டேஷன். இங்க மொத்தம் என்னடா ஆச்சு? சீக்கிரம் வந்துடு டார்லிங். யார்ட்ட பேசிட்டு இருக்க? லவ் என் பர்சனல். என்னடா என்ன பண்ற? அது ஒன்றும் இல்லை, மேட்ரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, அதான் எக்ஸைட்டடாக படிச்சுட்டு இருக்கேன். உன்னை கூப்பிட்டது பாக்குறதுக்கு தான், ஆராயறதுக்கு இல்ல. லாக் ஓபன் ஆயிடுச்சா இல்லையா? ஆயிடுச்சு. அப்படின்னா மூடிட்டு கிளம்புடா. கிளம்புடா? ஓகே. நீங்க போக சொல்லனா நான் போக மாட்டேனா? அப்படி சொல்லுவேன்னு நினைச்சியா? இந்த கம்ப்யூட்டர்ல இருக்கிற மேட்ரு என்னன்னு தெரியற வரைக்கும் இங்க இருந்து போக மாட்டேன். என்னடா சொன்ன? வாடா வாடா வாடா.